எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த வீடியோ போன வீடியோடைய கண்டினியூவேஷன். நான் இப்போ இருக்கிறது எல் சால்வடாரோடைய செகண்ட் பிக்கஸ்ட் சிட்டி கால் சாண்டா ஆனா. இது ஒரு ரொம்ப பழமையான சிட்டி, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஊர். அங்கேருந்து என்னுடைய நண்பரின் நண்பர் கார்லோஸ், அவரும் நானும் அவருடைய பைக்கில் இந்த சாண்டானாவிலேருந்து ஒரு 70 கிலோமீட்டர், அப்ராக்சிமேட்லி 70 கிலோமீட்டரில் ஒரு ஆக்டிவ் வால்கினோ இருக்குது. அது ஒரு பெரிய டூரிஸ்ட் அட்ராக்ஷன். அதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியெல்லாம் அவ்வளவு பியூட்டிஃபுல்லான மவுண்டனஸ் ரைடு. அந்த வழியில் பாதி தூரத்தில் ஒரு அழகான லேக்கு. இது எல் சால்வடாரில் ஒரு ரொம்ப பிரபலமான லேக்கு. இது ஃப்ரெஷ் வாட்டர் லேக். அப்படியே ப்ளூயிஷான வாட்டர். இந்த லேக்கை சுற்றி நிறைய பாஷ் ரெசிடென்ட்ஸ்லாம் இருக்குது. இன்ஃபேக்ட் பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் அங்கே இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். இந்த வழியில் போகும்போது அந்த பழைய காலத்து சம்பவங்களை கார்லோஸ் சொல்லிட்டு வந்தாப்புல. 2 பேருக்கும் லாங்குவேஜ் ப்ராப்ளம்னாலும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் டிரான்ஸ்லேட்டரை வச்சோ, இல்லை அப்படியே ஒரு ப்ரோக்கன் இங்கிலீஷை வச்சு, என்னுடைய ப்ரோக்கன் ஸ்பானிஷை வச்சு நாங்கள் கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டே தான் போனோம். இந்த புது பிரசிடெண்ட் வர்றதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் டூரிசம் அவ்வளோவா கிடையாது. அந்த இடத்துக்கு போகிற வழியில் இந்த லேக் பக்கத்தில் நம்ம ஊர் மாதிரி ரோட்டில் வச்சு நிறையா பழங்கள், அங்கே கிடைக்கக்கூடிய தேன், அந்த லோக்கலில் கிடைக்கக்கூடிய மெடிசன்ஸ், அந்த மாதிரிலாம் வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நாடு 6 வருஷம் 7 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப ஒரு சிக்கலான சூழ்நிலையில் இருந்தது. இப்போ ரொம்ப சேஃபஸ்டாக, பீப்புளெலாம் ரொம்ப ஹாப்பி, வெரி ஹம்பிள் பீப்புள். மேலே போக போக நாங்கள் இந்த வல்கனோ ஒரு பெரிய மலை, கீழே பேஸ் போய் அங்கேருந்து ஒரு 2-3 ஹவர்ஸ் ஹைக் பண்ணணும் மலை மேலே. அங்கே போகிற வழியெல்லாம் கொஞ்சம் விசிபிலிட்டியெல்லாம் ஒரே மிஸ்டியாக இருந்தது. நாங்கள் அந்த பேஸ்க்கு வந்துட்டோம். வல்கனோ ஹைக்கிங்கோடைய பேஸ்க்கு வந்துட்டோம். இது ஒரு நேஷ்னல் பார்க், எல் சால்வடாரோடைய நேஷ்னல் பார்க்கு. இங்கே எல்லாரும் ஜஸ்ட் லைக் தேட் உள்ளே போக முடியாது. முதல்ல இது கைடட் டூர் தான். அதாவது கவர்மெண்ட் அசைன் பண்ணக்கூடிய கைடு நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கு நம்ம பே பண்ணணும். அவங்க ஒரு குரூப்பாக பிரித்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அங்கே பார்க். இது ஒரு நேஷ்னல் பார்க்கு. இது ஆக்டிவ் நேஷ்னல் பார்க்கு. எங்கள் குரூப்பில் ஒரு 10-13 பேர் இருந்தாங்க. ஒரு பிரிட்டிஷ்காரர் இருந்தாப்புல, நிறைய பேர் பிரேசில், நிறைய சவுத் அமெரிக்கன் பீப்புள் இருந்தாங்க, சில யூரோப்பியன்ஸ் இருந்தாங்க. நான் கார்லோஸ், இந்த எனக்கு பின்னாடி வர்றவர் தான் கார்லோஸ். நாங்களும் அப்படியே ஹைக் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இந்த ஹைக் ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது. ஆனால் அப்போ மழை பெஞ்சதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்லிப்பரியாக இருந்தது. பட் இட்ஸ் அ வெரி திக் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகணும். இந்த ஹைக்கிங் கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரத்துக்கு மேலே உள்ள ஹைக்கிங். மேலே போக போக கொஞ்சம் கஷ்டம். ஒரு 20-25 நிமிஷம் ஹைக் பண்ணதுக்கப்புறம் அங்கே ஒரு பார்க் போஸ்ட், என்ட்ரன்ஸ் போஸ்ட் மாதிரி இருந்தது. அங்கே கடை இருந்தது. நம்ம தண்ணி, ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிக்கிறேன்னா வாங்கிக்கலாம். இங்கே தான் பார்க் என்ட்ரன்ஸ்க்கு ஒரு ஃபீ பே பண்ணணும். எனக்கு இங்கே ஒரு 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 ஜோக்கான சம்பவம் நடந்து போச்சு. என்கிட்ட அவர் ஃபீஸ் வாங்கலை. எனக்கு புரியலை. அவர் என்னமோ ஸ்பானிஷில் சொன்னார், ஏன் என்கிட்ட ஃபீஸ் வாங்கலைன்னு. அப்புறம்தான் ஒரு பிரிட்டிஷ்காரர் என்று சொன்னார், அவங்க சீனியர் சிட்டிசனுக்கு ஃபீஸ் வாங்குறதில்ல அப்படின்னு. எனக்கே கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஏன்னா நான் 57 சீனியர் ஆகலை. ஆனால் என்னுடைய அப்பியரன்ஸ் நான் ரொம்ப சீனியராக இருக்கிற மாதிரி இருக்கு போல் இருக்கு. என்னுடைய தாடி, ஒயிட் ஹேர் எல்லாம் சேர்ந்து. பட் லைஃப் இஸ் மூவ் ஆன். ஏன்னா எல்லாமே மாறிக்கிட்டே தானே இருக்கும். மனசளவில் நம்ம எங்கே இருந்தாலும் உடல் அளவில் எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. போகிற வழியில் அங்கங்கே சில பிரேக்ஸ் எல்லாம் எடுத்துக்குவாங்க. நம்மளுடைய ஓன் பேஸில் நடக்கலாம். ரொம்ப ஒன்றும் ரஷ் பண்ண மாட்டாங்க. அங்கங்கே உள்ள இன்ட்ரெஸ்டிங் பிளேசஸ் அந்த கைடு, அந்த ப்ளூ ஷர்ட் போட்டுக்கிட்டு இருக்கார்ல மேலே, எனக்கு பின்னாடி நிற்கிறார். அவர் தான் எங்களுடைய கைடு.
அம் ஒரு மாரி அவங்கவங்க குரூப்பா இருந்துக்குவாங்க. 2 பேரு, 3 பேரு ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, லாங்குவேஜ் தெரிஞ்சவங்க எல்லாம். கிட்டத்தட்ட ஒரு 2, 2 1/2 மணி நேரத்துக்கு அப்புறம் நாங்க அந்த சமிட் அதாவது பீக்குக்கு வந்துட்டோம். அந்த வல்கனோவுடைய பீக்குக்கு. அப்பதான் தெரியுது அங்க நெறைய டூரிஸ்ட் எங்களுக்கு முன்னாடியே வந்திருக்கிறாங்க. நெறைய குரூப்பா. அம் இது வந்து எனக்கு வந்து உண்மையிலே கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. பட் கார்லோஸ் வந்து ஹி இஸ் அ வெரி ஃபிட் காய். அவர் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பாடி ரொம்ப ஹெல்த்தியா வச்சிருப்பாரு. நாங்க போம்போது நெறைய பேர் அங்கேருந்து வல்கனோ பார்த்துட்டு கீழே இறங்கிட்டு இருந்தாங்க. இந்த மேல போம்போது மரங்கள்லாம் இல்ல. ஆனா குளிர் இல்ல. ஏன்னா இது வந்து எல்லாமே ட்ராபிக்கல் கிளைமேட்னால இங்க குளிர் இல்ல. பட் இந்த வல்கனோ வந்து ரொம்ப ஃபேமஸ். ஈவன் தோ அதில வந்து அந்த எரப்ஷன் இல்ல. ஆக்டிவ் எரப்ஷன் இல்ல. பட் வந்து இட் இஸ் ஆக்டிவ் வல்கனோ. நெறைய அந்த சல்ஃபர் அந்த இதெல்லாம் இருக்கும். நான் அந்த அடுத்த வீடியோல காட்டுறேன். அ ஒரு இன்ட்ரஸ்டிங்கா இருந்துச்சு. ஒரு மாரி யூனிக் பிளேஸ். நெறைய இடத்துல உலகத்துல அந்த மாரி பார்க்க முடியாது. பக்கத்துல வரைக்கும் போய் பார்க்குற அளவுக்கு இருந்தது. அ ஒரு மாரி ரொம்ப யூனிக்கா இருந்தது. ரொம்ப இன்ட்ரஸ்டிங். பட் வந்து எல்லாரும் அங்க முடியுமான்னா கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வந்து அந்த ஒரு 2, 3 ஹவர்ஸ்க்கு மேல ஹைக் பண்ணணும் மலை மேல. கொஞ்சம் டஃப்பா தான் இருந்தது. கொஞ்சம் டஃப்பா இருந்தது. கொஞ்சம் ப்ரிப்பேர்டா போகணும். ஃபிசிக்கலி கொஞ்சம் ஃபிட்னஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனா நல்ல ஒரு யூனிக்கான எக்ஸ்பீரியன்ஸ். நான் இதுக்கு முன்னாடி இது மாரி ஒரு வல்கனோ ஒண்ணு நான் பிலிப்பைன்ஸ்ல பார்த்துருக்கேன். பட்டு அது வந்து ஒரு லேக்குக்குள்ள இருக்கும். ஸோ இந்த கிரேட்டர் வந்து அந்த பள்ளம் இந்த இந்த சுத்தி உள்ள மலைகள் எல்லாம் ஒரு காலத்துல அந்த வல்கனோனால எரப்டட் ஆன லாவாஸா தான் இருக்கும்னு நெனைக்கிறேன். அம் இப்ப வந்து இன்னமும் அது ஆக்டிவா இருக்கு. பட் வந்து ரொம்ப எரப்ஷன் இல்ல அப்படின்னு சொன்னாங்க. ம் அங்க நெறையா ஆல் ஓவர் த வேர்ல்டு நெறைய பீப்பிள் வந்திருந்தாங்க. அப்புறம் அங்கங்க அ எல்லாரும் இருந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு, அப்புறம் அங்கேருந்து மறுபடிக்கும் கீழ இறங்கி வந்தோம். கீழ இறங்கி நாங்க பேஸ் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்தா, மழை, சரியான மழை. அ ரியலி டேப்ப திறந்து விட்ட மாரி மழை. இந்த மாரி மழை நான் பார்த்ததே இல்ல. அந்த அளவுக்கு ஹெவி ரெயின். இந்த ரெயின்ல பைக்ல போறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்க அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போய் ஒரு ரெஸ்டாரண்ட்ல லஞ்ச் சாப்பிட்டு, ஆனா நெறைய மிலிட்டரி எங்க பார்த்தாலும் அது தெரியுமே எல் சால்வடார் முன்னாடி எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்கு. அதுக்கு காரணமே வந்து அவங்களோட என்ஹான்ஸ்டு செக்யூரிட்டீஸ். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அ நாங்க வந்து சேர்ந்தோம். மறுநாள் நானு, கார்லோஸ், அ மைக்கேலுடைய வீட்டுக்கு போறதா முடிவு பண்ணிட்டோம். கார்லோஸும் அவர் ஒய்ஃபும் வந்து அவர் பைக்லயும், நான் என் பைக்லயும் வந்தோம். அந்த பக்கத்துல இருக்கிற அந்த பொண்ணு தான் மைக்கோடைய டாட்டர். அவ பேரு ஃபாத்திமா. இவங்க இருக்கிறது வந்து சான் சால்வடாரோடைய ஒரு சப்பர்ப். சான் சால்வடார் தான் வந்து எல் சால்வடாரோடைய கேப்பிட்டல் சிட்டி. அந்த கண்ட்ரியோட கேப்பிட்டல். அவங்களுக்கு அங்க ஒரு நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டில ஒரு நல்ல பங்களா டைப்ல ஒரு பெரிய வீடு இருக்கு. மைக்கேல் வந்து இப்ப யுஎஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா நான் என்னோட வீடியோ பார்த்தவங்களுக்கு புரியும். மைக்கேல வந்து நான் வந்து மெக்சிகோல மீட் பண்ணேன். அவங்க அந்த நெய்பர்ஹுட் இட்ஸ் அ பிக் பாஷ் கேட்டட் கம்யூனிட்டி. நெறையா ஸ்விம்மிங் பூல், டென்னிஸ் கோர்ட்டு, வெரி பியூட்டிஃபுல். நான் சொன்னேன்ல இந்த நாடு வந்து 6 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய இந்த கேங்ஸ்டர்னால ரொம்ப பெரிய பிரச்சனைகளை சந்திச்சது. அதனால இங்க எங்க பார்த்தாலும் வீடுகள்லாம் வந்து பெரிய காம்பவுண்ட் வால், அதுக்கு மேல பார்ப்டு வயரு அது மாரி தான் போட்டு செக்யூரிட்டி ரொம்ப எலாபரேட்டா இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஹை எண்ட் ஹோம். அங்க வந்து அது ஆஸ் யூசுவல் யாருமே அங்க அவ்வளோ ஈஸியா உள்ள வர முடியாது. அந்த அளவுக்கு செக்யூரிட்டி வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப வந்து எல்லாமே மாறிடுச்சு. இன்னமும் அந்த மக்களுக்கு அந்த மைண்ட் செட் இருக்கு. பட் வந்து இப்ப வந்து ரொம்ப சேஃபான கண்ட்ரி. மக்கள் வந்து ரொம்ப ஹம்பிள், வெரி ஃப்ரெண்ட்லி. பை த வே எல் சால்வடாருக்குன்னு தனியா கரன்சி கிடையாது. இந்த நாட்டோடைய கரன்சி வந்து யுஎஸ் டாலர். யுஎஸ் டாலர் தான் இந்த நாட்டினுடைய புழக்கத்துல இருக்கு. இப்ப அந்த புது பிரசிடென்ட் மிஸ்டர் புக்காலே வந்து பிட்காயின் அந்த கிரிப்டோ கரன்சி வந்து ரொம்ப அடாப்ட் பண்றாங்க. எல் சால்வடார் வந்து பிட்காயின் வந்து ரொம்ப அடாப்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு ஈவினிங் நாங்க எல்லாரும் ஃபாத்திமாவுடைய கார்ல டவுன் டவுனை நோக்கி போயிட்டு இருக்கோம். அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர், 25 கிலோமீட்டர். ஃபாத்திமா தான் எங்கள டவுன் டவுனை நோக்கி எங்கள கார்ல கூட்டிக்கிட்டு போயிட்டு இருக்காப்ல.
மைக்கேல் வந்து இந்த டவுன் டவுனில் இந்த கம்ப்யூட்டர் கேம் கான்சோல் அந்த மாதிரி வந்து ஒரு 4-5 இடத்துல வச்சுருக்காப்புல. அதான் அவருடைய பிஸ்னஸ்ஸு. அவருடைய கம்பெனியில் அந்த ஒரு 10-20 பேருக்கு மேலே ஒர்க் பண்ணுறாங்க. அந்த அங்கே அந்த காயின் போட்டு கேம் விளையாடுவோம்ல, அது மாதிரி. அந்த டவுன் டவுன் வந்து வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா வந்து ஒரு காலத்தில் இந்த டவுன் டவுன் வந்து வெரி வெரி டேஞ்சர், ஒரு மாதிரி ரன் டவுன் ஷேப்பில் இருந்த டவுன் டவுன் இப்போ வந்து ஒரு பெரிய இந்த ஒரு கடந்த ஒரு சில வருடங்களாக பயங்கரமான புத்துணர்வு அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. எல்சாவடரில் வந்து ப்ரிடாமினென்ட்லி ரோமன் கேத்தலிக்கு ப்ளஸ் அதர் குரூப் ஆஃப் கிறிஸ்டியானிட்டி இங்கே நிறைய இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டவுன் டவுன்லேயே பெரிய பெரிய கத்தீட்ரல்ஸு, அந்த ஸ்பானிஷ் கத்தீட்ரல்ஸ், அந்த ரொம்ப அந்த ஒரு கலோனியல் ஆர்கிடெக்சர் கத்தீட்ரல்ஸ் இங்கே நிறைய இருக்குது. நாங்கள் வந்து போகிற வழியில் அந்த மைக்கேலோடைய ஒரு ஒன் ஆஃப் த ஆஃபீஸ் வழியாக அவங்க டாக்டர் என்னை கூட்டிகிட்டு போனாங்க. பட் வந்து ஒரு ஒரு டிப்பிக்கல் டவுன் டவுன் மாதிரி தான். அங்கே கொஞ்சம் டிராஃபிக்கு, கொஞ்சம் க்ரௌடட், சில பாஷ் ஏரியா, சில ரன் டவுன் ஏரியா, அந்த மாதிரி தான். இது அவங்களுடைய ஆஃபீஸு. இது ஒன் ஆஃப் த ஆஃபீஸ். அந்த உள்ள கேம் விளையாடிக்கிட்டு இருக்காங்கல்ல, லைட்லாம் தெரியுதுல்ல, அதை அவங்க ஆஃபீஸு. நாளைக்கு அங்கே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காப்புல. இன்றைக்கி எங்களுடைய பர்பஸ் வந்து என்னென்னா, டவுன் டவுனில் போயிட்டு அங்கே உள்ள லைப்ரரிஸ், கத்தீட்ரல் ப்ளஸ் பார்லிமெண்ட் பில்டிங்கை பார்க்கணும். ஏன்னா நான் போன சில நாட்களுக்கு முன்னாடி தான் அந்த 2வது டேர்ம் எலெக்ஷனில் இதே பிரசிடெண்ட்டு ஒரு தனி மெஜாரிட்டி 90+% ஓட்டு வாங்கி 2வது டேர்முக்கு அவர் பிரசிடெண்ட் ஆகியிருக்காரு. அவருடைய இனாக்ரேஷன் இப்போ தான் முடிஞ்சது. இந்த இடம் வந்து அந்த கிலோமீட்டர் 0 அப்படின்னு சொல்லுவாங்க. எல்சாவடருடைய டிஸ்டன்ஸ் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் ஹியர். அது வந்து அந்த பார்லிமெண்ட் பில்டிங் பக்கத்தில். அந்த டவுன் டவுன்லேயே நிறைய அருமையான கெத்தீட்ரல், ஒரு பார்லிமெண்ட் பில்டிங், அதுக்கப்புறம் இந்த மாடர்ன் லைப்ரரி. இப்போ இவர் வந்து இப்போ கட்டினது. இந்த நாட்டில் வந்து லைப்ரரி, பார்க்ஸு, ஸ்போர்ட்ஸு இதெல்லாம் ப்ரமோட் பண்ணுறாரு அந்த கேங்ஸ்டர் எல்லாம் அரெஸ்ட் பண்ணக்கப்புறம். இதுதான் அந்த பார்லிமெண்ட் பில்டிங். பக்கத்தில் வரைக்கும் போய் பார்க்கலாம், அந்தளவுக்கு ஒரு நல்ல இது இருந்தது. நான் அந்த எல்சாவடரில் இப்போ வந்து இருந்த இந்த ஒரு வாரத்துக்கு மேலே, கிட்டத்தட்ட 10 நாள் ஆக போகுது, எனக்கு வந்து ரொம்ப இம்ப்ரெசிவ் ஆயிடுச்சு. மக்களும் ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ரொம்ப சேஃபு, ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், அன்பிலீவபிள் டிரான்ஸ்ஃபர்மேஷன். இந்த கொடிகள் எல்லாமே வந்து சென்ட்ரல் அமெரிக்கன் கண்ட்ரீஸு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த நாட்டை. அதனால் நான் அங்கே இருக்கும்போது அவர் இந்த பிரசிடெண்ட்டுக்கு ஒரு மெயிலே அனுப்பிச்சிருந்தேன். அன்றைக்கி நாங்கள் நைட்டு வந்து ஃபுல்லாக அந்த இடத்த எல்லாம் சுற்றி பார்த்துட்டு இந்த இந்த ஒரு இது வந்து எனக்கு கிஃப்டாட்டம் கொடுத்தாங்க. பிரசிடெண்ட்டுக்குமே நான் ஒரு மெயில் அனுப்பிச்சிருந்தேன். எனக்கு வந்து இப்போ எல்சாவடர் வந்து ஐ ரியலி ஃபெல் இன் லைவ் அந்த மாதிரி இருக்குது. என்னுடைய ஒன் ஆஃப் த ஃபேவரேட் கண்ட்ரி எல்சாவடர் நவ். மக்களுமே ரொம்ப நல்லா இருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு டவுன் டவுனை பார்த்துட்டு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.